ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால நான் லெமன் ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லி தான் வந்திருந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் ஒரு லெமன் சர்பத்து கேட்டோன்னே அந்த அண்ணன் ஒரு எலுமிச்சை பழத்தை அரிஞ்சு அந்த புளிகிற மிஷினில் வச்சு நல்லா புளிஞ்சு விட்டு நிறைய நாலஞ்சு ஐஸ் க்யூப் எடுத்து போட்டுட்டு தண்ணி ஊற்றி அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கலர் ஒன்று போட்டாருங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா அந்த ஐஸ் கட்டி போட்டு அந்த சர்பத்தை மிக்ஸ் பண்ண உடனே எனக்கு தலைமை வடிவேல் காமெடி தான் ஞாபகம் வந்துருச்சு. அதை நீங்கள் என்ன காமெடின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருந்துங்க. அந்த காமெடி பார்த்தாலே உங்களுக்கு ஜூஸ் குடிக்கும்போது இந்த ஞாபகம் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த காமெடியை பாருங்கள். இதையாண்டா நீ என்னை பார்க்க சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எனக்கு இந்த கலரை பார்த்தோன்னே எனக்கு இந்த காமெடி தான் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அட வெக்கம் கேட்டுவீங்களா, இதுக்கு எதுக்கு வெள்ளையும் கிளி மலையன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா, மாடு கலனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களா, இதுக்கு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடங்கு குடிக்க வேண்டியதானே. நீங்கள் லெமன் சர்பத் குடிக்கும்போது இந்த மாதிரி தோணா எப்படி இருக்கும்? எனக்கு ஆக்சுவலாக எப்படி தான் இப்போ இந்த லெமன் சர்பத்தை பார்க்கும்போது தோணுச்சு. எனக்கு ஆக்சுவலாக என்னென்னா, இதை வந்து நீங்கள் ஒரு லெமன் சர்பத்து வெயிலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை குடித்தேன். எனக்கு வந்து இது இந்த கடையில் வந்து 10 ரூபாய் டீ கேன்னு சொல்லி போர்டு வச்சதுனால நாங்கள் வந்து இந்த லெமன் சர்பத் வந்து 20 ரூபாய்க்கு இந்த லெமன் சர்பத் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து நல்லா வெயிலுக்கு இதமாக சுற்றி அனல் காற்று அடிக்கும்போது இது நான் குடிக்கும்போது எனக்கு நல்லா இருந்தது. பட் நீங்கள் உங்கள் பக்கத்தில் எதாவது கடை இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு லெமன் சர்பத் தாராளமாக குடிக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸ் குடித்தாலே ஓகே தான், லெமனை புழிஞ்சு விட்டு சால்ட் கலந்து குடித்தாலே அது உடம்புக்கு நல்லது தான். நீங்கள் அப்படி கூட பண்ணலாம், ஜூஸ் குடிக்கணும்னு அவசியம் இருந்தாலும் என் மைண்டில் அப்படி தோணி இருக்கக்கூடாது. இனிமேல் குடிக்கும் போதெல்லாம் என்ன நீ